அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை 29/10/2021 வெள்ளிக்கிழமை காலை 7 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன். எதிர்பார்த்தபடியே டெல்டா தொடங்கி தென் தமிழகம் தொடங்கி உள் மாவட்டங்கள் தொடங்கி தமிழக கடற்கரையோர மாவட்டங்கள் புதுச்சேரி வரைக்கும் தற்போது மழை என்பது துவங்கி பெய்து கொண்டு இருக்கிறது. சரியான முறையில் தென் தமிழகத்தில் நல்ல மழை, டெல்டாவில் நல்ல மழை. டெல்டாவில் மேகமெல்லாம் பார்த்திங்கன்னா மிக கடுமையான மேகக்கூட்டமாக வருகிறது. அதாவது மழையே அதிகமாக தரக்கூடிய மேகக்கூட்டங்களாக டெல்டாவில் உள்நுழைகிறது. தென் தமிழகத்திலையும் அதே நிலை தான். இரவு சரியாக 11 மணிக்கு தொடங்கிய மழை இன்ன வரைக்கும் வெறிக்காமல் பெய்து கொண்டு இருக்கிறது. விட்டு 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 ஒதுக்கி ஒதுக்கி மேகம் மாறுகிறது, மழை பெய்கிறது, போகிறது. இதே நிலைமை தான். ஆனால் தீவிரம் என்பது இன்று மதியத்திற்கு மேல் இன்று இரவில் தான் தீவிரம் எடுக்கும். இந்த மழையில் அது வரைக்கும் இப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வட தமிழகத்தில் துவங்குவதும் கொஞ்சம் தாமதம் அடைகிறது. ஆனால் சென்னைக்கு மழை உண்டு. சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் சிஸ்டம் தெற்கே வர்றதுனால, இலங்கைக்கிட்ட வர்றதுனால சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டத்தால் பலத்த மழை அப்பப்போது விட்டு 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 பதிவாகும். அதாவது சென்னைங்கிறது சென்னை, திருவள்ளூர், அந்த கடலூர் வரைக்கும் இந்த சிஸ்டத்தால் நல்லா பாதிப்பு தெரிகிறது. ஆனால் அந்த கடலூருக்கு மேலே கனமழை முதல் மிக கனமழை மட்டுமே தெரிகிறது. ஆனாலும் அங்கேயும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை தான். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சென்னை உள்ளிட்ட தமிழகத்தில் எடுக்க வேண்டும்.